guys, welcome back to Regina Vlogs. இன்னைக்கு நம்ம vlogல வந்து first time நம்ம ராயல் என்ஃபீல்ட்ல வந்து ஊர் சுத்தி பார்க்க போறோம். ஸோ நிறைய வயல்வெளி, அப்புறம் நம்ம தோட்டத்துக்கு போறோம், தேங்காய் பறிக்க போறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பாப்பா கூட பேசு. தேங்காய் உளுப்பு. Thank you, baby. Thank you.
பாரு அந்த அண்ணா எப்படி ஏறாங்கன்னு பாரு. ஆமாம்மா. இல்லை இல்லை அது மாமரம், அதுல இருந்து மாம்பழம் வரும். சரி இழுக்காத, விட்டுரு. பிஸ்கட் நல்லா இருக்கா? நீ டெய்லி கோயிலுக்கு வரலாம்ல? என்ன வாங்கி கொடுக்குறான்னு கேளுங்க. அது என்ன அவன் டிசைடிங் தரட்டியா பிரைஸை வாங்கிடணும்ல, கொடுக்குற பிரைஸை 2 நாள் கழிச்சு போதுன்னா காம்பிடும்.